FPTனாலே கேமிங் எடிட்டிங்க்கு எக்கச்சக்கமான பிசி காம்போ கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான பிசி காம்போ தான் கொண்டு வந்திருக்கோம். கேமிங் அண்ட் எடிட்டிங்க்கு RYZEN 5 5600 GT 16GB RAM 480GB NVMe SSD 22-inch IPS Monitor RGB Cabinet with SMPS RGB keyboard mouse. அது மட்டும் இல்லாம 6GB graphics card உங்களுக்கு just 62,999 க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பிசி காம்போ அது கேமிங் எடிட்டிங்க்கு நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது. நம்ம FTTCல மட்டும்தான். இந்த ஒரு காம்போவை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க டைரக்டாவும் ஷோரூமா விசிட் பண்ணலாம். நம்மளோட ஷோரூம் திருவான்மையூர் RTO ஆஃபீஸுக்கு டைரக்ட் ஆப்போசிட்லயே லொகேட் ஆயிருக்கு.